என் பேர் வந்து வேலு. நான் வந்து தாம்பரம் முடிச்சூர்ல வந்து இருக்கிறேன். நான் என்னோட லேப்டாப் பார்த்தீங்கன்னா காலையில் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆனாக டெட்ல இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போதான் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணேன். என் ஃப்ரெண்டும் சொல்லியிருந்தார் தாம்பரத்தில் வந்து ராம் இன்ஃபியூட்டர் இருக்கு, அவங்க நல்லா பண்ணி தராங்க. அப்புறம் நேரடியாக வந்து இங்கே காட்டினேன். செக் பண்ணி ஒரு 15 மினிட்ஸில் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணி கொடுத்தாங்க. கேரண்டியும் எனக்கு வந்து 3 மந்த் கொடுத்துருக்குறாங்க. அதனால நாளைக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் 3 மந்த் நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கலாம், எந்த பிரச்சனை இல்லாமல். தேங்க்யூ.